சயின்டிஃபிக் பூர்வமாக பார்த்தோம் அப்படின்னாலும் சயின்ஸ்லேயே மிகப்பெரிய கோளாறுகள் இருக்குது. என்ன அப்படின்னா சயின்டிஃபிக் பூர்வமாக சொன்ன எல்லா விஷயங்களும் நம்ம உண்மையிலையும் ஏற்றுக்கவும் முடியாது, எல்லாருனாலையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. சயின்ஸுனால் கிளியர் பண்ண முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது இயற்கையில். ஸோ சயின்ஸுனால் ஏகப்பட்ட விஷயங்கள் ஃபெயிலியராகவும் ஆயிருக்கு. சயின்ஸு நம்ம சயின்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை யூஸ் பண்ணுறதுனாலே அது உலகத்திலேயே அதுதான் உண்மை அப்படின்லாம் நம்ப முடியாது. சயின்ஸுனால் ப்ரூவ் பண்ண முடியாத, சயின்ஸுனால் கிளியர் பண்ண முடியாத கிளியர் பண்ண முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது உலகத்தில். ஸோ சயின்டிஃபிக் பூர்வமாக சயின்ஸ் சம்மந்தமாக பேசுகிறவங்க எல்லா பேரும் சொல்கிறதும் உண்மைன்னு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கக்கூடாது. ஸோ சயின்ஸு பற்றி பேசுகிறவங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தமாக சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்கள்